எழுத்தாளரும் விமர்சகருமான என் ஜெலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, இன்றைய காலை கதம்பத்தை ஆரம்பித்து வையுங்கள். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழறி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். அம்மா எனும் தலைப்பினை ஒட்டி சில கவிதைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜெலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. குழந்தை தூங்குவதால் சற்று வெளி வேலையாக தாய் சென்று விடுகிறார். தந்தை வீட்டில் இருக்கிறார். தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை எழுந்து விடுகிறது, அழத் தொடங்கிறது. தந்தை தனக்கு தெரிந்த சொற்களால் பாட்டமைத்து தாலாட்டு போல பாடுகிறார். ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ, அம்மா வருவாள் அழுவாதே, அன்பாய் அணைப்பால் கலங்காதே, சோறு ஊட்டி கொஞ்சிடுவாள், சுகமாய் நீயும் உண்டிடுவாய், பேறு பெற்ற கதை சொல்லி வீரத்தைந்தான் ஊட்டிடுவாள், அம்மா வருவாள் அழுவாதே, அன்பாய் அணைப்பால் கலங்காதே, குளிக்க வைத்து அழகோடு கல்விசாலை அனுப்பிடுவாள், எளிதாய் புரியும்படியாக இதமாய் பலவும் சொல்லிடுவாள், அம்மா வருவாள் அழுவாதே, அன்பாய் அணைப்பால் கலங்காதே, தன்னலமென்றும் இல்லாதால் அன்பின் உருவாய் இருப்பவளாம், மண்ணில் ஈடே இல்லை என்பர், மனதின் மாபெரும் தெய்வம் அவள், அம்மா வருவாள் அழுவாதே, அன்பாய் அணைப்பால் கலங்காதே, அம்மா வருவாள் அழுவாதே, அன்பாய் அணைப்பால் கலங்காதே என்று தந்தை பாடி முடிக்கும் தருவாயில் தாய் வந்துவிடுகிறாள். ஓரளவுக்கு அழுகையை நிறுத்திய குழந்தைக்கு சோறு ஊட்டிவிட்டு உறங்க வைக்கிறாள் தாய். தாய் பாடுகிறாள். இது தாயின் தாலாட்டு. கால் முளைத்த ரோஜாவே, கற்பூர பெட்டகமே, பால் நிலவின் ஒளி நகலே, பார்புகழும் பைந்தமிழே, ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ, கால் முளைத்த ரோஜாவே, கற்பூர பெட்டகமே, கனிவாக பேசிடணும், கருத்தோடு கற்றிடணும், பணிவாக நடந்திடணும், பரிவோடு இருந்திடணும், பொல்லாங்கு புரியாமல் நல்லவனாய் உயர்ந்திடணும், செல்வங்கள் பல பெற்று சிறப்போடு வாழ்ந்திடணும், கால் முளைத்த ரோஜாவே, கற்பூர பெட்டகமே, ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ, போதிக்கும் நல்கருத்தை பொக்கிஷமாய் கொண்டிடணும், நீதி வழி மாறாமல் நேர்வழியில் நடந்திடணும், சாதனைகள் படைத்திடணும், சிந்தனையை வளர்த்திடணும், சான்றோர்கள் போற்றுகின்ற நல்மணியாய் திகழ்ந்திடணும், கால் முளைத்த ரோஜாவே, கற்பூர பெட்டகமே, ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ, அன்பான குணமேதான் அகத்திலே இருந்திடணும், பண்பான செயலேதான் பாங்காக பதித்திடணும், நன்மையே புரிந்திடணும், மேன்மையாய் வளர்ந்திடணும், தன்னாட்டை தாய் போல என்றென்றும் எண்ணிடணும், கால் முளைத்த ரோஜாவே, கற்பூர பெட்டகமே, பால் நிலவின் ஒளி நகலே, பார்ப்புகழும் பைந்தமிழே, ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ. குழந்தை வளர்ந்து உயர்ந்த நிலைக்கு வந்த பின்பும் தாய்மையை போற்றி தன்னை வளர்த்த விதத்தையும் பற்றியும் தன் கவிதையில் தாயினை பற்றி, தாய் அன்பை பற்றி வடித்து பாடுகிறான் அந்த மகன். அன்பின் உருவம் அம்மா, அன்பின் உருவம் அம்மா, நம் அகத்தின் தெய்வம் அம்மா, பாசத்தின் பிறப்பிடம் அம்மா, மனம் பரவசத்தின் இருப்பிடம் அம்மா, அம்மா அம்மா அம்மா, அன்பின் உருவம் அம்மா. பால் நிலவை தினம் காட்டி பாலமுதை ஊட்டிடுவாள், இளம் பனிமொழியாம் மழையில் பேச இதழ் பயிற்றிடுவாள், கால்களைத்தாம் அடியெடுத்து நடைபயல வைத்திடுவாள், இரு கண்ணமோடு கரம்பிடித்து கண்ணேறு கழித்திடுவாள், அன்பின் உருவம் அம்மா.
நம் அகத்தின் தெய்வம் அம்மா. உயர்கல்வி கற்றிடவே பாடசாலை அனுப்பிடுவாள். நல்ல உயர்ந்தோனாய் திகழ்ந்திடவே ஒழுக்கத்தை வளர்த்திடுவாள். சுணக்கமே இல்லாமல் சுகமாய் காத்திடுவாள். என்றும் தனக்கெனத்தான் வாழாமல் தியாகியாய் வீற்றிருப்பாள். அன்பின் உருவம் அம்மா. அன்பின் உருவம் அம்மா. நம் அகத்தின் தெய்வம் அம்மா. அம்மா அம்மா அம்மா. அன்பின் உருவம் அம்மா. நம் அகத்தின் தெய்வம் அம்மா. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழறி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு சங்கத் தமிழ் இலக்கிய பூங்கா. மிக்க நன்றிகள் ஐயா. அம்மா என்ற தலைப்பிலே மிக சிறப்பான ஒரு ஆக்கத்தை தந்தீர்கள். நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பீங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இடம்பெற்றுக் கொண்டிருப்பது காலை கதம்பம்.